காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஆம்னி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஆம்னி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல் வந்து 2009 மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். TN 65 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. நல்ல மெயின்டெனன்ஸில் ஓடிட்டு இருக்க வண்டி தான். வண்டியில் பார்த்தீங்கன்னா கேஸ் அவைலபிளாக தாங்க இருக்குது. என்டாஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக தாங்க இருக்குது. வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 1,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து கரூரில் தாங்க வண்டி வந்திருக்கு. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆம்னி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று நீங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக இருக்க விரும்பினால் சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.